ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு பேர்டு வந்து கூடு கட்டியிருக்கு. அது என்ன குருவின்னு தெரில. அது உள்ளே பார்த்தா ஒரு 3 சின்ன பேபிஸ் இருந்துச்சு. அது பார்க்க முச்சிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் அதை பாருங்கள். சரி, இந்த குருவி எப்படி க்ரோ ஆகுதுன்னு பார்க்கலான்னு நான் இருந்தேன். அதையும் ஒரு வீடியோவை போட்டலான்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா காற்றுக்கு அந்த கூடு வந்து கீழே விழுந்துட்டு. அடுத்ததாக அந்த குருவியை ஒரு சேஃபான இடத்துல தான் வச்சுட்டேன். ஏன்னா காக்கா எதுவும் பிடிச்சிடக்கூடாதுல்ல. அந்த குருவியோட சவுண்டை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.